தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் கனமழை பெய்ததால் குளிர்ச்சியான சூழல் நிலவுகிறது. இதனிடையே இன்றும் 12 மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. மத்திய மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளின் மேல் நிலவும் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி காரணமாக தமிழகத்தில் பரவலாக மழை பெய்து வருகிறது. விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழை கொட்டி தீர்த்தது. மதுரை மாவட்டம் மேலூர், கொட்டாம்பட்டி, வெள்ளலூர், கருங்காலக்குடி, சென்னகரம்பட்டி, வெள்ளரிப்பட்டி, கிடாரிப்பட்டி, திருவாதவூர், அம்பலக்காரன்பட்டி உள்ளிட்ட பகுதிகளில் சுமார் 1 மணி நேரத்திற்கும் மேலாக இடியுடன் கனமழை பெய்தது. மழையால் நீர்நிலைகள் மற்றும் நிலத்தடி நீர்மட்டம் உயர்ந்து வருவதால் விவசாயிகளும் பொதுமக்களும் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். இதனிடையே கோவை, திருப்பூர், தேனி, திண்டுக்கல், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை ஆகிய 12 மாவட்டங்களில் இன்று ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்பு உள்ளது. நீலகிரி மாவட்டத்திலும் கோவை மாவட்டத்தின் மலைப்பகுதிகளிலும் கன முதல் மிக கனமழை பெய்யும் என வானிலை மையம் எச்சரித்துள்ளது.